ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சத்யா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மஃபின்கள், அதாவது கப் கேக். அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கேக் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். ஐசிங் சுகர், அதாவது பவுடர் சுகர், மைதா, இது வந்து உருக்குன வெண்ணெய், பால், 3 முட்டை, இது வந்து வெனிலா எசன்ஸ், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, சால்ட், இது வந்து சாக்லேட் சிப்ஸ். இது மெஷர்மெண்ட் எவ்வளோ அப்படின்றத நான் செய்யும்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மைதாவை எடுத்துக்கிறோம். 1.5 கப் அளவு மைதாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. 1 கப்பு மைதாக்கு 3/4 கப்பு வந்து பவுடர் சுகர் எடுத்துக்கோங்க. இதையும் சலிச்சுக்கோங்க. இது கூடவே பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் போடுறேன். அடுத்தது பேக்கிங் பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அடுத்தது உப்பு வந்து 1/4 ஸ்பூன் அளவு. இதெல்லாம் சேர்த்து சலிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து இப்போ உருக்குன வெண்ணெய், அதாவது இது ஒரு 100 ml அளவு இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 100 கிராம் அளவு பால் வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இது பால் சேர்க்கும் போதே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம எப்படி கலக்கணும்னு பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் இப்படி பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணணும். இப்படி மடக்கிட்டு இப்படி கட் பண்ணணும். அதுதான் கட் அண்ட் ஃபோல்ட். இப்போ ஃபஸ்ட்டு இந்த 3 முட்டையை வந்து நம்ம விஸ்க் வச்சு அடிச்சுக்கலாம். விஸ்க் இல்லைன்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட நல்லா பீட் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். இதை ஒரு பக்கம் வச்சுருங்க. அடுத்தது இப்போ இங்கே முட்டை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த மாவு மிக்சரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் 1 இன்ச் அளவு தூள் உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்டுக்கு மேலே இந்த மாதிரி பேக் பண்ணுற ட்ரே இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு பிளேட் வச்சுட்டு
நீங்கள் குக்கரை மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம ஜாக்கிரதையாக பண்ணணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மஃபின் கப் ஷீட் வந்து பேக்கரியில் ஐட்டம்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த ஷாப்பில் விற்கும். அதை வாங்கிக்கோங்க. இதை வச்சுட்டு இதில் நீங்கள் பாதி அளவு மட்டும் ஃபில் பண்ணால் போதும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு போடுங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும் எல்லாம். சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சாக்லேட் சிப்ஸ்லாம் போட்டால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம ஒரு 15 நிமிஷம் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் கேக் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், கேஸ் கட்டும் போடல, விசில் போடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேக் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா சூப்பராக அழகாக உப்பி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். ஒட்டாமல் வந்துச்சுனாக்கா இந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணுவோம். ஒட்டாமல் வந்தால் கேக் வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், ஒட்டவே இல்லை, ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க, ரொம்ப சூடாக இருக்கும். இந்த மாதிரி இடுக்கி அப்படி இல்லைனாக்கா க்ளவுஸ் எதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சுட்டு எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கப் கேக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாக சூப்பராக வந்திருக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.